வணக்கம், வெல்கம் பேக் டு மர்சி குக்ஸ் அண்ட் vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு vlog பார்க்க போறோம். நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா பர்பிள் ஐலாண்டுக்கு போயிட்டு இருக்கோம். பர்பிள் ஐலாண்ட் போகிறதுக்கு கேபிட்டல் சிட்டி தோஹால இருந்து 61 கிலோமீட்டர்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணணும். நீங்கள் மொபைல் மேப் ஃபாலோ பண்ணி போகிறீங்கன்னா அல்கூர்லேருந்து ஒரு ½ அன் ஹவர் ட்ராவல் பண்ணி நீங்கள் பர்பிள் ஐலாண்டுக்கு போய் ரீச் ஆவீங்க. மேப் யூஸ் பண்ணும்போது இந்த ப்ளூ லைன் ஸ்டாப் ஆகிற இடத்துல உங்கள் மேப்பு ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பியும் பர்பிள் ஐலாண்ட் கொடுத்தீங்கன்னா ஒருவேளை கனெக்ட் ஆகலாம். இல்லைனா இந்த ஒயிட் லைன் தெரியுது பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ரைட் எடுத்து திருப்பியும் இன்னொரு ரைட் எடுத்திங்கன்னா ஐலாண்டுக்குள்ளே நீங்கள் வந்துடலாம். சின்ன லைன் தெரியுது இல்லையா, அதுதான் பிரிட்ஜ். அது வழியாக தான் நம்ம பர்பிள் ஐலாண்டுக்கு போக போகிறோம். நான் இதையே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் வரப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதுதான் பியூட்டிஃபுல்லான பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் ரொம்ப ரீசெண்டாக தான் போட்டிருக்குறாங்க. இது அரவுண்ட் 1 கிலோமீட்டர் கிட்ட நம்ம நடக்கணும். ஸ்ப்ரிங் சீசனில் இங்கே அழகான பர்பிள் ஃப்ளவர்ஸ் இங்கே வரும். அதனால தான் இந்த இடம் பர்பிள் ஐலாண்ட் சொல்கிறாங்க. ஆனால் இதோடைய உண்மையான பேர் ஜஸ்ரத் பின் கனீம். இந்த இடத்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இடத்துல சின்ன சின்ன ஃபிஷ்ஷஸ் பார்க்க முடிஞ்சுது. இதுதான் இங்கே இருக்கிற வாட்ச் டவர். இதை பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஆக்சுவலி இவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கல. பயங்கர கூட்டமாக இருக்கு இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி பாட்டில், ஸ்நாக்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் எந்த கேஃபிட்டேரியா, ஷாப்ஸ், ஈவன் ரெஸ்ட் ரூம்ஸ் கூட இங்கே கிடையாது. நீங்கள் நேச்சர் லவர்னால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும். இங்கே ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா பேர்ட் வாட்ச் பண்ணலான்னு சொல்கிறாங்க. Bushes na? Yeah, bushes. Serki. Bushes also called as shrubs. Shrubs also known as Bushes. இங்கே வந்து நீங்கள் வர பெஸ்ட் டைம் சன்ரைஸ் அண்ட் சன்செட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சன்செட் தெரியுதுன்னு. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி இடத்துக்கு வர்றது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. நாங்கள் இப்போ திருப்பி வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த vlog இதோட முடியுது. ஐ ஹோப் யூ என்ஜாய்ட் திஸ் வீடியோ. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye from Mercy Cooks and Vlogs.